ஹாய் காய்ஸ், இன்றைக்கி டுடே கண்டென்ட் என்ன பார்க்க போகிறோம்னா கணேஷ் டெக்கில் ஃப்ரிட்ஜ் நாட் கூலிங் அது எப்படி நம்ம கண்டுபிடிக்குது பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரிட்ஜில் பேக் சைடு கம்ப்ரெசர் ரவுண்டு பிளாக் கலரில் இருக்குது கம்ப்ரெசரு. ஃபஸ்ட்டு டாப்பில் ஃப்ரிட்ஜு ஃப்ரண்ட் சைடில் ஒரு தெர்மோஸ்டாட்டு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணது. அது ஓப்பன் பண்ணிவிட்டு அது கீழே வந்து சென்சார் வரும், டெம்பரேச்சர் சென்சார் சொல்லுவாங்க. கீழே வந்து ஃப்ரீசர் கீழே இருக்கும். அது இப்போ இதுதான் தெர்மோஸ்டாட்டு ரிமூவ் பண்ணிடுறோம். மேலே டாப்பில் ரிமூவ் பண்ணிட்டு மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி மோடு செட் பண்ணி வச்சிடும். நம்ம அது முன்னாடி மல்டிமீட்டர் கண்டினியூட்டி மோடு வந்து நம்ம 2 ப்ரோபை ஷார்ட் பண்ணி செக் பண்ணிக்கணும். 2 ப்ரோபு வந்து எடுத்துன்னு போயிட்டு தெர்மோஸ்டாட்டில் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு கண்டினியூட்டி வரலன்னா அது வந்து தெர்மோஸ்டாட்டு ஃபெயிலியர். இது வந்து புதுசாக வாங்கின தெர்மோஸ்டாட் இது. இல்லை நம்ம வந்து கண்டினியூட்டி மோடு வச்சு மல்டிமீட்டரில் செக் பண்ண போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப் எடுத்துன்னு போய்ட்டு நம்ம கண்டினியூட்டி வைக்கிறோம். கண்டினியூட்டி வச்சுன்னா நம்மளுக்கு வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். மல்டிமீட்டர் டிஸ்பிளேல நீங்கள் பார்க்கலாம், நார்மலாக 1ல் இருக்கும். நம்ம கண்டினியூட்டி வந்துட்டுனா ஒர்க்கிங் மோடு இருந்ததுன்னா அதில் வந்து வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வந்து நம்மளுக்கு புது தெர்மோஸ்டாட்டு நம்ம வாங்கிக்கிறோம். இது எப்படி செக் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இது ப்ராப்ளம் இல்லை, இது ஒர்க்கிங். இதே பழைய ஃபெயிலியர் தெர்மோஸ்டாட்டு வந்து நான் ப்ரோபில் மல்டிமீட்டரில் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இல்லை அது 1லே தான் நார்மலாக இருக்குது, இது 1லே நார்மலாக இருக்குது. இது ஃபெயிலியர் ஆகிடுது இந்த தெர்மோஸ்டாட்டு ரிமூவ் பண்ணிட்டு இது எடுத்துன்னு போய்ட்டு கடையில் இந்த மாடலும் இதை எடுத்துன்னு போய்ட்டு ஸ்பேர் அப்படியே எடுத்துன்னு போய்ட்டு காட்டினா அவங்க இந்த மாடலோட கொடுப்பாங்க. நம்ம அது வாங்கிட்டு வந்து செட் பண்ணால் நம்ம ஃப்ரிட்ஜு ஒர்க் ஆகும். ஃப்ரிட்ஜெலாம் ஆன் கண்டிஷனில் இருக்குது, உள்ள லைட்லாம் எரிஞ்சுது. ஆனால் வந்து நம்மளுக்கு கூலிங் ஆகலை, கம்ப்ரெசர் ரன் ஆகலை. அப்போ என்ன ப்ராப்ளம் பார்த்தோன்னா தெர்மோஸ்டாட் தான் ப்ராப்ளம் பார்த்தோம். நம்ம அந்த ப்ராப்ளத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு நம்ம இந்த தெர்மோஸ்டாட்டை மாற்றிட்டு நம்ம ஒர்க் பண்ணி பார்ப்போம். ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி பார்ப்போம், எப்படி ஒர்க் பண்ணுது பார்க்கலாம். தெர்மோஸ்டாட் வந்து நியூ தெர்மோஸ்டாட் வந்து இன்செர்ட் பண்ணுறோம். ஃப்ரிட்ஜு மேலே டாப்பில் கட்டிட்டு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ப்ரோபை வந்து டெம்பரேச்சர் சென்சர் வந்து உள்ளே நம்ம இன்செர்ட் பண்ணிட்டு ஃப்ரீசர் டவுன் சைடில் ஒரு நாப் மாரி இருக்கும். அந்த நாப் உள்ள அப்படியே ஃபோல்டு பண்ணி யூ ஷேப்பில் பெண்ட் பண்ணி அதில் வந்து ஸ்க்ரூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டுனா அந்த டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிறதுக்கு தான் இந்த தெர்மோஸ்டாட்டு யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து ரெண்டு டெர்மினல் பவர் போகிறது வந்து நம்ம கம்ப்ரெசர்லேருந்து பவர் வரும். இது கம்ப்ரெசர் வந்து ஓவர் டெம்பரேச்சர் ஹை ஆகிட்டனால பிரேக் டவுன் பண்ணுறதுக்காக இது வந்து தெர்மோஸ்டாட் யூஸ் பண்ணுறோம். அதை இன்செர்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணி பார்க்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரிலே வந்து கம்ப்ரெசரில் எப்படி இந்த ரிலே ப்ராப்ளமாக டெஸ்ட் பண்ணதுக்கு அது பார்க்குறோம். ரிலே வந்து ப்ராப்ளமாக பார்க்குறோம். ரிலே வந்து கண்டினியூட்டி மோடில் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ரிலேவும் கண்டினியூட்டி மோடு ப்ராப்ளம் இல்லை, வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. 4 டெர்மினல் இருக்கும் ரிலேயில் 4ம் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம இந்த ரிலே ப்ராப்ளம் இல்லைனால தான் நம்ம அது அப்புறம் தெர்மோஸ்டாட்டை கட்டிட்டு அது செக் பண்ணி பார்த்தோம். தெர்மோஸ்டாட் தான் கடைசியில் ஃபைனலாக வந்து ப்ராப்ளம் வந்தது. இது இன்செர்ட் பண்ணிட்டு நம்ம வந்து தெர்மோஸ்டாட்டு இன்செர்ட் பண்ணிட்டோம். ஃப்ரிட்ஜையும் ஆன் பண்ணிக்கிறோம். நம்ம நீங்கள் பார்க்கலாம் உள்ள லைட் எரியும். ஃப்ரீசரில் அந்த கூலிங் கம்ப்ரெசர் ஆகிட்டு அந்த ஃப்ரீசிங் ஃப்ளோ லெவல் வந்து உங்களுக்கு சவுண்டு கேட்கும். அதில் நீங்கள் பார்க்கலாம். மேலே டாப்பில் எப்படி தான் இருக்கும் இந்த தெர்மோஸ்டாட், அந்த லோ வேல்யூ ஹை வேல்யூ மான்சூன் எப்படி இருக்குது, சம்மர் சீசன் எப்படி இருக்குது, இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அந்த தெர்மோஸ்டாட் தான் ப்ராப்ளம் ஆகிடுச்சு உங்களுக்கு. கம்ப்ரெசர் பேக் சைடு காட்டுறோம். அந்த ரன்னிங் கண்டிஷனில் ரன்னிங் சவுண்டு கேட்கும், நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ரிலே ஒரு வாட்டி ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கேப்சர் பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா ஒயரிங் கனெக்ஷன் தெரியலனா நீங்கள் அதை பார்த்துக்கலாம் நீங்கள். அதனால் இது பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக நீங்கள் கம்ப்ரெசர் ரன்னிங் சவுண்டு இந்த
இதில் பார்க்கலாம் நீங்கள் சுவிட்ச் ஆனில் தான் வச்சுருப்போம் நாங்கள். பவர் சப்ளை ஆனில் இருக்குது. உள்ள ஃப்ரீசிங் ஃப்ளோ லெவலும் பார்க்கலாம். இதில் இந்த கண்டென்ட் உங்களுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் வச்சு ஃப்ரிட்ஜ் வச்சுருவங்களா இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் மை சேனல். லைக், ஷேர், கமெண்ட்.